நாச்சியார் திருமொழியில் 10ஆம் திருமொழியில் 9ஆம் பாசுரம் பார்க்கலாம். கடலே கடலே உன்னை கடந்து கலக்கு உறுத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகனுக்கே சென்று உரைத்தியே. இப்போ இதுக்குள்ள அர்த்தம் பார்க்கலாம். போன பாசுரம் மழையே மழையேன்னு 2 தடவை சொன்னாலே அது மாதிரி இப்போ கடலே கடலேன்னு சொல்கிறேன். இந்த 2 பாசுரம் தான் பெரிய திருமலை நம்பிக்கை ரொம்ப ஈடுபாடாக 2 சொன்னோடனே அப்படியே கண்கலங்கி அடுத்த வார்த்தைகள் வராமல் அப்படியே கண்கலங்கி நின்று வரான். ஏன் 2 தினம் சொல்கிறா அப்படின்னா, மழைங்கிறது மேகம் இல்லையா, அது மேகங்கிறது போயிட்டே இருக்கும். ஸோ கூப்பிட்டா ஒரு தினம் சொன்னால் கேட்குமோ கேட்காதோன்னு இருக்கா, மழையே மழையேன்னு 2 தினம் கூப்பிடுறா. அதே மாதிரி கடல் என்ன பண்ணும், அலை சத்தம் போட்டுட்டே இருக்கும். ஸோ நம்ம சொல்கிறது காதில் விழாதோ அப்படிங்கிறதுக்காக கடலே கடலேன்னு 2 தடவை கூப்பிட்றாலாம் ஆண்டாள். சொல்லி நீ கூப்பிட்டு என்ன சொல்கிறா பாரு, நீ பெருமாளுக்கு உன்னோட திருப்பார்கடல் உன் மேலே தானே படுத்துன்றத பாம்பனையில். ஆனால் அவர் என்ன பண்ணார், உன்னையே நன்னா திருப்பார்கடலில் நன்னா கடைஞ்சி மந்திர மலையை வச்சு கடைஞ்சி அதுலேருந்து அமுதத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்து தனக்கு பெரிய பிராட்டி எடுத்துட்டாரா, அமுதினும் பெண்ணான பெரிய பிராட்டியை தனக்கு எடுத்துட்டாரே. அப்படி உன்னை எவ்வளவு மலையை வச்சு புரட்டி உன்னை கஷ்டப்படுத்தினார். அதே மாதிரி தான் அந்த பகவான் என்னோடய உடலுக்குள்ளேயும் புகுந்து என்னை அப்படியே உயிர் அப்படியே போகும்படியே அப்படியே என்னை பிடிச்சுன்ட்டார், போட்டு கடையிறார், விடவே மாட்டேங்கிறார். ஆனால் அப்படிப்பட்டவர் அவர் மாயனாச்சே. அப்படிப்பட்டவர் நான் படுற பாடு எதுவுமே தெரிய மாட்டேங்கிறது. இப்போ அவர் காணோம், அவர் என்னை விட்டுட்டு காணா போயிட்டாரே, வரலையே போ, அதனால் நான் ரொம்ப வருந்துறேன். ஆனால் கடல் கேட்குறது அப்போ போய் சொல்லட்டுமா அப்படிங்கிறது பெருமாள்கிட்ட. அப்போ ஆண்டாள் சொல்கிறா, நீ அவர்கிட்ட சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அவர் பாம்பனையில் படுத்துட்டு இருக்காலே ஆதிசேஷன், அவர்கிட்ட சொல்லு. அப்போ தான் அவர் ஆதிசேஷன் போய் பெருமாள்கிட்ட சொல்லுவார். அப்போ தான் நம்ம துயரெல்லாம் போகும். ஆனால் நீ என்னோடய கஷ்டத்தெல்லாம் நீ ஆதிசேஷன்கிட்ட சொல்லு அப்படிங்கிறா.